ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜமுனா. இன்றைக்கி நம்ம கிளி மீன் பேரட் ஃபிஷ் குழம்பு ப்ளஸ் ஃப்ரை செய்ய போகிறோம். பேரட் ஃபிஷ் இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, சங்கரா மீன் தான் ரொம்ப பெரிய சைஸில் இருக்குது. ஸோ அதை பேரட் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கலரும் உங்களுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது ஃபிஷ்ஷு. ஸோ நம்ம இன்றைக்கி இந்த மீன் குழம்பு ஃப்ரை ரெண்டுமே செஞ்சு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரைக்கு தேவையான காரம் போட்டுடலாம். இப்போது இது நம்ம குழம்பு மீன் தனியாக ஃப்ரை பண்ணுறதுக்கு தனியாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது ஒரு 1 கிலோ மீன் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு நம்ம மசாலா போட்டுக்கலாம். இப்போது மிளகாய் தனியாய் சேர்த்து அரைச்ச தூள் நம்ம ஒரு 3 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற அளவு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் தூள் அதை போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் இப்போ ஒரு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் இப்போது மீடியம் சைஸ் லெமன் ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம இது 1 kg மீனுங்கிறதுனால ஒரு லெமன் நம்ம பிழிஞ்சிக்கலாம். இப்போ இதில் நாம் கார்ன்ஃப்ளவர் மாவு 3 டீஸ்பூன்லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா ஒட்டி வரதுக்காக தான். இப்போது இது லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நம்மளோட மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரைக்கு தேவையான மசாலா இவ்வளோ தான். இப்போ நாம் இந்த மசாலாவை மீனில் ஆட் பண்ணிடலாம். ஒரு மீனாக எடுத்து நம்ம மசாலா போட்டு வச்சுக்கலாம். இப்போது நாம் எல்லா மீனுக்குமே மசாலா போட்டாச்சு. இதை நம்ம இப்போது ஃப்ரிட்ஜில் ஒரு 1 hour வச்சிடலாம். அந்த இடைவெளியில் நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். இப்போது நாம் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். 1/2 தக்காளி பெரிய தக்காளி, கறிவேப்பிலை ஒரு கொத்து, 4 வரமிளகாய், 1/2 தக்காளி 10 சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். புளி 1 கிலோ மீனுக்கு தேவையான அளவு ஒரு 2 லெமன் சைஸ் அளவுக்கு புளி. வாங்க இப்போ குழம்பு வைக்கலாம். 10 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம அடுப்பில் கடாய் வச்சிட்டோம். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோ மீன் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். ஸோ இதுக்கு ஒரு 10லேருந்து 15 ஸ்பூன் அளவுக்கு ஆயில், ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சதோ நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். முதல்ல நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கறிவேப்பிலை, வரமிளகாய்,
கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். உங்ககிட்ட மண் சட்டி இருந்தால் நீங்கள் மண் சட்டியில் கூட இந்த குழம்பு வைக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு மண் சட்டியில் வைக்கும்போது. இப்போ நம்ம பூண்டு போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய பூண்டு ஃபுல்லாக நான் உரித்து எடுத்துருக்கேன். நல்லா அந்த பூண்டு வாசனை நல்லா வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம இந்த அரை தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். புளிப்பு வந்து நம்ம தக்காளி வந்து கம்மியாகவே போடலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து புளி இருக்குது. புளிப்புக்கு தக்காளியும் நம்ம நிறைய போட்டோம்னா ரொம்ப புளிப்பாகிடும் குழம்பு. ஸோ நம்ம தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி தான் நம்ம போடுறோம். அதுலேயே நம்ம பாதி தக்காளியே அரைச்சிட்டோம். பாதி தக்காளி மட்டும் இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக இப்படி தக்காளி போட்டு வதங்கின உடனே நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க விழுதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். 10 வெங்காயம், 10 சின்ன வெங்காயம், அரை தக்காளி அரைச்சிருக்கோம். ஸோ இதுவும் நம்ம இதில் இப்போ ஆட் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக தீ கம்மி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த டைமில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்காக தான். இப்போ நம்ம தீ ஃபுல் பண்ணிடலாம். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வதங்கி அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷம் வரைக்கும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், தனியா தூள் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இப்போ இந்த குழம்புல ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு நம்ம ஏற்கனவே 2 ஸ்பூன் போட்டிருந்தோம். இப்போ இன்னும் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ 1 நிமிஷம் கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இது வதங்கியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு 2 லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருந்தோம். அதை நம்ம கரைச்சி வச்சாச்சு. இதை நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு திக் கிரேவி மாதிரி வந்துடுச்சு குழம்பு. இப்போ நம்ம வந்து 1 கிலோ அளவுக்கு மீன் வச்சுருக்கோம். ஸோ அந்த மீனுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி விடலாம். இப்போ நம்ம புளி ஊற்றின அளவுக்கு தண்ணி மறுபடியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது புளி நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் பார்த்துட்டு காரம் இன்னும் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். இப்போ நாம் ஃப்ரைக்காக நம்ம போட்டு வச்சுருந்த மசாலா 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்தாச்சு. இதை நம்ம இப்போது ஃப்ரை பண்ணிக்கலாம் பேனில். ஸோ இது ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பேன் வச்சாச்சு. பேன் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம இப்போ வச்சுருக்க இந்த ஃபிஷ் எல்லாம் ஒன்று ஒன்றா இதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஃபிஷ் ஆட் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சம் லைட்டாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ இது நம்ம வந்து ஒரு 2 மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே ஒரு சைடே வச்சுக்கலாம். 2 மினிட்ஸ் கழித்து
டர்ன் பண்ணி போட்டு மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணோன்னா நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிரும். நம்ம இதே மாதிரி ஒரு நிமிஷம் இடைவெளியில் திருப்பி போட்டுட்டு ஒரு 4 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதுக்குள்ளே வெந்துடும் நல்லா. உங்களுக்கு எப்படி வெந்துருச்சுன்னா நல்லா அந்த தோலெல்லாம் வந்து உறிஞ்சி வர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம அப்போவே வந்து நல்லா வெந்துருச்சு மீனுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம இதை பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம இருக்க எல்லா ஃபிஷ்ஷுமே ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா தண்ணி எல்லாம் சுண்டி வந்துருச்சு. எண்ணெய் வந்து பிரிஞ்சிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இப்போது புளி எல்லாம் கொதிச்சு நல்லா அந்த காரம் உப்பு எல்லாம் இறங்கியிருக்கும். இப்போது இதுதாங்க மீன் நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு 1 கிலோ இருக்கும். இப்போ நம்ம மீன் குழம்புல சேர்த்துடலாம். இப்போது செகண்ட் செட் ஆஃப் ஃபிஷ் வந்து போட்டிருக்கோம். ஒரு சைடு ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது டர்ன் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மீன் வெந்துட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. மீனும் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட கிளி மீன் குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது. சூப்பராக டேஸ்ட்டாக வந்திருக்கு. இது வந்து பேரட் ஃபிஷ், சங்கரா மீன் மாதிரியே, அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும் சைஸில். இப்போ நாம் எல்லா ஃபிஷ்ஷுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பேரட் ஃபிஷ் ஃப்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சுவையான கிளி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை கூட கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.